அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிச்சிந்தன் பனையன்ஸ் ஹோமியோ கேர்லேருந்து. குளிர்காலம், மழைக்காலம் இந்த மாதிரி நேரங்களில் ஆஸ்துமா தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு இளைப்பு வரும், மூச்சு விடுக்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் சில பேருக்கு வெயில் காலத்திலேயே இந்த தொந்தரவு வரும். அவங்களுக்கு உண்டான குறிப்பு தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மாங்கொட்டை, அதுக்குள்ளே ஒரு சின்ன பருப்பு மாதிரி இருக்கும். அதை ஒரு 4-5 மாங்கொட்டையிலேருந்து வெளியே எடுத்து வச்சு வெயிலில் காய வச்சு அதை ஒரு பொடி மாதிரி பண்ணி தேனுடன் கலந்து உருண்டை மாதிரி அதை சின்னதாக உருட்டி காலை மாலை 2 வேளையுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வரணும். அதோடு சேர்த்து ஹோமியோபதி மருந்துகளும் எடுத்தோம் அப்படின்னா இந்த ஆஸ்துமா மாதிரி தொந்தரவுகள், குளிர்காலத்தில் ஒரு ஆஸ்துமாவாக இருக்கட்டும், வெயில் காலத்தில் ஒரு ஆஸ்துமாவாக இருக்கட்டும், விரைவிலே சரியாததுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ தெரியாதவங்களுக்கு இந்த குறிப்பை நீங்கள் பகிருங்க. நெக்ஸ்ட் ஒரு குறிப்பில் வேறு ஏதாவது விஷயங்கள், வேறு தொந்தரவு பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.